ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக நான் வீடியோ போடல. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நியூ கார்டன். இது வந்து நான் வந்து செடிங்களை வந்து தரையிலே வச்சுருக்கேன். இது ரெட் ரோஸு. நம்ம வந்து தரையிலே வச்சுருக்கும் போது அதுக்கு நிறைய ஊட்டச்சத்து கிடச்சி நல்லா வந்து செடி வந்து சூப்பராக வளருது. ஒரு பூ பூக்கிற செடி வந்து நிறையா பூ பூக்குது. பார்த்திங்கன்னா பாருங்கள், கொத்து கொத்தாக வந்து நிறையா பூ பூத்துருக்கு. நான் வந்து என்ன பண்ணேன்னா, இவ்வளோ நிறையா பூ பூக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் வந்து டிப்ஸு வந்து வர்ற வீடியோவில் வந்து தரேன். இது வந்து சும்மா ஒரு ஜஸ்ட்டு ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி நான் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து செடிங்களை வந்து நல்லா பராமரித்தாலே போதும், நிறையா பூ பூக்கும். நான் இதுங்களுக்கு ஒன்றுமே செய்யலை, வெறும் தரையில் தான் நட்டு வச்சேன். காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி ஊற்றுறேன், அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக நல்லா பூக்குது. தொட்டியில் வச்சதோடு பார்த்திங்கன்னா தரையில் வச்சுருக்கும் போது நல்லா சூப்பராக பூத்துருக்கு. ஒயிட் ரோஸு, எல்லோ ரோஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சர் ரோஸ் மாரியும் குட்டியாகவும் பூக்கிறது இருக்குது, வெரைட்டிஸு. இது வந்து அடுக்கு சங்குப்பூ, நீல கலரு. இந்த அடுக்கு சங்குப்பூ வந்து ஒரு கதையே இருக்குது. நான் வந்து எங்கள் அம்மா கூட வந்து ஊருக்கு போயிருக்கும் போது வழியில் ஒருத்தவங்க வீட்டில் பார்த்தேன். அவங்கள்ட்ட வந்து சீட் கலெக்ட் பண்ணிட்டு வந்து தான் இந்த செடியை போட்டேன். நல்லா வந்து முளைப்பு திறன் வந்து நல்லா இருக்குது. நிறைய செடி வந்து நிறையா முளைச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோவும் ஆரஞ்சு கலர் மாரி இருக்கும், அந்த சன் மாரி இருக்கும் போட்டிருக்கா. வந்து ரோஜாப்பூ எப்படி இருக்குமோ அதை மாதிரி வந்து இந்த சங்குப்பூ பூத்துருக்கு. இது வந்து நம்ம ஹெல்த் ட்ரிங்காகவும் குடிக்கலாம். அந்த பூவை வந்து சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் வடிகட்டி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச தேனோ அல்லது வந்து சர்க்கரை போட்டு நீங்கள் குடிக்கலாம். ஹெல்த்துக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல்னு வரும், அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வந்து ஒத்த சங்குப்பூ, நீல கலரு. இதுவும் வந்து நான் வந்து தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இது பாருங்கள், பிங்க் கலர் ரோஸு. இன்னும் 2 ரோஸ் பூத்துருந்தது, நான் பறிச்சிட்டேன். இது வந்து நல்லா வந்து பெருசாக பூக்கிற வெரைட்டிஸு. ஒரு பூ தான் பூக்கும், ஆனால் வந்து நல்லா வந்து பெருசாக பூக்கும். நான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து லைட் பிங்க் கலரு. இப்போ தான் வந்து கீழே வச்சு ஒரு மாதம் கூட ஆகாது, அதுக்காட்டியும் வந்து பூ பூத்துருச்சு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் பாய்.